ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நான் நீங்கள் நலமாக இருக்கு. நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்த மெம்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு 2 விஷயம் தான். அதில் ஒன்று என்னென்னு பார்த்தோம்னா இந்த சிவப்பு கலர் ப்ளே பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கொள்ளுங்க. நம்மளோட அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். ஸோ வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த மிஷினை பயன்படுத்தி தான் ஆற்றுல இருந்து படகை நாங்கள் வெளியில் எடுக்க போகிறோம். ஸோ பாருங்கள், இந்த நாங்கள் மிஷினை நாங்கள் இப்போ ஆற்றுக்குள்ளே அப்படி இறக்க போகணும். இந்த மிஷின் ஃபுல்லாக மறைகிற அளவுக்கு ஆற்றுக்குள்ளே போகணும். அதாவது பார்க்கணும்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஆழத்துக்கு போகணும். அதாவது இந்த படகு வந்து மிஷினுக்கிட்ட வந்து நின்றுச்சுன்னு சொன்னால் தரப்படக்கூடாது எங்கிற படகு. அப்போ அந்த அளவுக்கு ஆழத்துக்கு வந்து இந்த மிஷின் இறங்கணும். பாருங்கள், நாங்கள் இறக்குறோம் மிஷினை. பார்த்தீங்கன்னா அண்ணன் நெஞ்சில் ஆழத்துக்கு இருக்குது. ஸோ அந்த பின்டயர் வந்து ஒரு ஆளை தாக்குற ஆழத்துக்கு இருக்குது. ஸோ இந்த ஆழங்களுக்கு போதுமானது. ஸோ அந்த படகு வந்து சரியாக நிற்கணும் அந்த லொக்கேஷனுக்கு. ஸோ பாருங்கள், இந்த படகு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், காற்று வந்து பழம் அடிக்குது. ஸோ காற்று பழம் அடித்ததால் படகு கொஞ்சம் திரும்பி தரும் ஓரமாக. படகு திரும்பினதால் ஒன்றும் செய்யலைன்றதுனால படகை நாங்கள் பின்னுக்கு எடுத்து நாங்கள் இப்போ திரும்ப கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் இப்போ எங்களோட படகு சரியான லொக்கேஷனில் நிப்பாட்ட இயலும். பார்த்தீங்கன்னா திரும்ப எங்கள் படகை நாங்கள் எடுத்து வரோம். ஸோ இந்த தடவை நம்ம படகு வந்து சரியாக நின்று மட்டும் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம படகு சரியான லொக்கேஷனுக்கு வந்துது. சரி, இப்போ நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த கைத்தை பிடிச்சி இழுக்கணும். இழுத்தா அது கொஞ்சம் முன்னுக்கு வரும். முன்னுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம படகை நம்மளால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து இழுக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதாவது படகுல இருக்கிற தண்ணி டேங்கியெல்லாம் நாங்கள் ஊற்றி கொண்டு இருக்கோம். என்னென்னு சொன்னால் படகு வந்து கூட வெயிட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் படகு வந்து இழுக்கக்குள்ளே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதில் வெயிட்டை குறைக்கணும்னு சொன்னால் அந்த தண்ணி டேங்கியெல்லாம் ஊற்றி தான் கொஞ்சம் குறைக்கும். ஸோ பாருங்கள் அந்த காட்சி எப்படி. இப்போ பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த படகு வந்து சரியாக நம்மளோட மிஷினில் வந்து சமன் அரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளோட படகை வெளியில் எடுக்க முடியும். ஸோ அண்ணன் வந்து படகு சரியாக அரிக்குதா இல்லையா செக் பண்ணி கொண்டு இருக்காரு. ஸோ பாருங்கள் எப்படி செய்கிறாரு. ஸோ இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் தான் ஸ்ரீலங்காவில் வந்து மெட்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில் வாழைச்சேனை இடத்துல இருக்குது. அதை நாங்கள் நிற்கிற ஒரு துறைமுகம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு நான் அப்புறம் காட்டுற பாருங்க எப்படி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இந்த படகு வந்து சரியாக அந்த இழுக்கக்கூடிய மாதிரி நாங்கள் இங்கே இழுக்கணும். அது இழுக்கிற சமயத்தில் அந்த 4 பக்கமும் லொக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த லொக்கை நம்ம கொடுக்குற நேரம் படகு சமனை அடிக்கும். ஸோ அண்ணனால் தொடர்ச்சியாக இழுக்கலான்றதுக்காக தான் மிஷினோட சேர்த்து அண்ணன் கட்டி வைக்காரு. சரி, அப்படி நான் சொன்னேன். நான் நிற்கிற ஒரு துறைமுகம் வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள் அது. ஸோ இதுதான் எங்களோட துறைமுகம். சரி, பார்த்துப்பீங்க. நான் அதுக்கு வேறு யார் வீடியோ போடுறேன் எப்படிங்கிட்டு பாருங்கள் எங்கள் துறைமுகத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்ம படகு வந்து சரியான லொக்கேஷனுக்கு வந்துட்டா அப்படின்னு செக் பண்ணிக்கொள்ளணும். ஸோ இப்போ கட்டாயமாக 1-2-3 தடவை செக் பண்ணுறது நல்லது. ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய முடியும்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், மிஷின் நம்ம கட்டியான வச்சுக்கணும் நம்ம படகு. ஸோ நம்ம படகு சரியான லொக்கேஷனில் ஆறாமல் செய்யாமல் இருக்குமா, ஸோ வெளியில் இருக்கிறதால நமக்கு பிரச்சனை வருமா, முதல்ல நம்ம செக் பண்ணணும். ஸோ அதனால் மிஷினால் என்ன செய்ய போகிறோம்னா படகை வந்து ஆற்றுல இருந்து வெளியில் எடுக்க போகிறோம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக படகு வெளியில் வரும். பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து பார்க்காரு படகு சரி அறியாது. நான் காட்டுற பாருங்க இப்படி இழுக்காருந்தாங்க.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பக்கம் வந்து தெளிஞ்சமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் திரும்பியும் அதுக்குள்ள திரும்ப இழுத்து செக் பண்ணி பார்க்கணும். நம்ம 1க்கு 2 முறை செக் பண்ணி கொள்வது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பார்த்தோம்னா இந்த படகை வந்து நம்ம வெளியில் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த மிஷின் அதனுக்கு வந்து 5000 ரூபா கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி படகை வந்து திரும்ப எல்லாம் நம்ம பழுதெல்லாம் பார்த்து முடிய திரும்ப நம்ம ஆற்றுக்குள்ளே நம்ம படகு இறக்குறேன்னு சொன்னால் திரும்ப ஒரு 5000 கொடுக்கணும். மொத்த படமும் 10,000 ரூபா முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் படகுகளையும் நீங்கள் வந்து இறக்கி இதில் வந்து பழுது பார்க்குற வேலையை இருந்தால் நீங்கள் வந்து இங்கே வந்து இறக்கலாம். நான் உங்களுக்கு அதுக்கு சொல்லலாம். ஸோ நான் வந்து இந்த லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் அதில் செக் பண்ணி கொண்டு நம்ம இதுக்குள்ளே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம படகு சரியான லொக்கேஷனில் இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னா படகு வந்து அசையாமல் இருக்கிறதுக்கு வெளியில் வர நேரம் 4 பக்கமும் சேஃப்டி பெல்ட் போடணும் கட்டாயம். ஸோ அண்ணன் 4 பக்கமும் லொக் போடுவார் பாருங்கள். இங்கே சைட்டுக்கு வந்து போட்டாச்சு. நீங்கள் அங்கே சைட்டுக்கு போட்டு வர பின்பக்கத்துக்கும் 2 டயருக்கும் 4 டயருக்கும் லொக் போடணும். போட்ட மட்டும் நம்ம படகு அசையாது. ஸோ நம்மளோட படகு அதுக்கு பிறகு சேஃப்டியாக இருக்கும். ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளலாம் வெளியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 4 பக்கமும் சேஃப்டி பெல்ட்டை போடணும். பின்பக்கமெல்லாம் சேஃப்டி பெல்ட்டை நாங்கள் போட்டுட்டோம். இப்போ நம்ம ஒரே ஒரு சைட் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது சேஃப்டி பெல்ட் போடுறதுக்கு. இப்போ அண்ணன் எல்லாம் செக் பண்ணி கொண்டு வருவார். செக் பண்ணி முடிஞ்ச நாங்கள் இழுப்போம் படகு வழியில். எங்கெல்லாம் பக்கம் வந்து சேஃப்டி பெல்ட் போடுறதுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் போட போகிறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 3 பக்கமும் பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சரியாக இருக்குது. இந்த பக்கம் மட்டும்தான். ஸோ அதுக்கும் போடுறது சேஃப்டி பெல்ட்டு. இப்போ படகை நாங்கள் வெளியில் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி போகுது மிஷின். ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் படகை வெளியில் எடுப்போம். ஸோ பாருங்கள், மிஷின் கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து முன்னோக்கி கொண்டு போகும். ஸோ படகு கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஸோ உங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து படகு நாங்கள் திரும்ப ஆற்றுக்குள்ளே இறக்குவோம். அது ஏன்னா படகு கொஞ்சம் கெளிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி கெளிஞ்சிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரே ஒரு கிணற்றில் மட்டும் தண்ணி வச்சவங்க சரிதான் படகை பழுது பார்க்குற சமயத்தில் அதை யூஸ் பண்ணி கொள்ளலாம் வந்து. அதனால் வந்து படகு கொஞ்சம் கெளிஞ்சிச்சு. ஸோ இப்போ நாங்கள் படகு எடுக்க மாட்டேங்கிற பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம படகு இப்போ வெளியில் வந்துட்டு ஸோ இனி நம்ம பழுது பார்க்குற லொக்கேஷனுக்கு படகை கொண்டு போகணும். ஸோ இப்படியே மெதுவாக கொண்டு போய் அந்த லொக்கேஷனுக்கு கொண்டு போயிட்டு அந்த படகை வந்து அந்த மிஷின்லேயே நாங்கள் வச்சிடுவோம். நாங்கள் அப்படி மிஷினில் வச்சு ஒரு 2-3 நாளைக்குள்ளே எங்களை படகை நாங்கள் பழுது பார்த்துட்டு திரும்பியும் ஆற்றுல இறக்கிடுவோம். ஸோ இப்படி நாங்கள் மிஷின்லேயே வைக்கிறதுக்கு அவங்க வாடகையாக வந்து எங்களுக்கு 1000 ரூபா எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம படகு போகுது.
ஸோ நான் சொன்ன ஒரு பக்கம் வந்து தண்ணி கேட்டுருந்தால படகு கழிஞ்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, படகு நேராக இல்லை, கொஞ்சம் கழிஞ்சிருக்குது. இப்போ பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்களோட படகை வந்து நாங்கள் கழுவுறதுக்காக தான் நாங்கள் ஆற்றுலேருந்து வெளியில் எடுத்துனாங்க. இதில் வந்து நிறைய பாத்திகள் இருக்குது, அதனால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இந்த பாத்தி எல்லாத்தையும் நாங்கள் அகற்றி அதுக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு தான் நாங்கள் எங்களோட படகு இறக்குவோம். இப்படி எங்களுக்கு ஒரு 3 நாள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கிட்ட போய் காட்டுற மாதிரிங்க. அதாவது இந்த விசிறிக்கு தானே, அந்த விசிறிக்கு முன்பக்கமாக இருக்கிறது தான் எங்களோட படகுல ஸ்டேரிங். அதாவது நாங்கள் எங்கால திருப்புறோமோ அங்கால எங்களோட படகு திரும்புறதுக்கு அந்த ஸ்டேரிங் தான் உதவுறது. பாருங்க எங்களோட படகு எப்படி இருக்குது. இவ்வளோ நல்ல கூட படகை தண்ணிக்குள்ளே வச்சா பார்த்துப்பீங்க. ஸோ நம்ம வெளியில் தூக்கி வச்சே காட்டுறோம், பாருங்கள் எப்படி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்படியே பார்த்தோம்னா ஒரு மாத காலமாக பழுதிருந்த படகு ஒன்று பக்கத்தில் இருந்துச்சு. ஸோ அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுவோமே என்று தான் நான் காட்டுறேன். ஸோ வாங்க. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த படகு. ஸோ இந்த படகை பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல. அதாவது இன்ஜின் வந்து கொஞ்சம் பிரச்சனையாகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த படகு வந்து கிட்டத்தட்ட 30 வருட காலம் நாங்கள் இதை பயன்படுத்திக்கிறோம். ஸோ இந்த படகு வந்து இப்போ இன்ஜினை வந்து எங்களுக்கு இறக்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1,20,000 ரூபாய்க்கிட்ட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இன்ஜினை நம்ம திருத்தி எடுக்கிறதுக்கு. மற்றபடி இதுக்கு இப்போ பெயிண்ட் அடித்து பழுது வச்சுக்கிட்ட எங்களுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கிட்ட முடியும். ஸோ நாங்கள் இந்த படகை தான் நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். ஸோ எங்களுக்கு வந்து இந்த எப்படி இந்த படகை நிப்பாட்டி வைக்கிறதுக்கு அவங்க 200 ரூபா எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாள் வாடகையாக. ஸோ அப்படியே உங்களுக்கு காட்டுவோம் இந்த படகையும் எதாவது காட்டுறோம், பாருங்கள் எப்படி இருக்குது. இவ்வளோ நேரமும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணதால் உங்களோட ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் நீங்கள் அழுத்தி கொண்டீங்கன்னா நம்ம அப்டேட்டுகள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டில் சும்மா அனுப்பிப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களும் பார்ப்பாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.